வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அறம் சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ் இலக்கியத்தில் சுமார் 500 வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட ஒரு பேய் கதையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த கதையை பற்றி சில ரிசர்ச் பண்ணப்போ தான் எனக்கு சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் தெரிய வந்துச்சு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை நாங்கள் போட்டிருக்கோம். இந்த கதையில் வர ஒரு ஒன்லைன் ஸ்டோரி இப்போ வர பெரும்பாலான பேய் படங்களுக்கு பொருந்துது அப்படிங்கிறது தான் ஒரு ஆச்சரியமான விஷயம். அந்த ஒன்லைன் ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். அதாவது இந்த கதையோட டைட்டில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழறியும் பெருமான் கதை. இந்த கதைப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு அரசனும் அரசியும் இருக்காங்க. அவங்க ஒரு சத்திரத்தில் போய் தங்குறாங்க. அந்த சத்திரத்தில் அவங்க 2 பேரும் வில்லன் ஒருத்தங்களால் கொல்லப்படுறாங்க. அப்படி கொல்லப்படுறவங்க அங்கேயே ஆவியாக சுற்றிக்கிட்டு அந்த சத்திரத்துக்கு வரவங்க போகிறவங்க எல்லாரையும் தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் அந்த அரசியார் பார்த்திங்கன்னா கல்வியில் ரொம்பவே நாட்டம் உள்ளவங்களாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் அப்போ தான் ஔவையார், நம்ம ஔவையார் பாட்டி அங்கே தங்க வராங்க. அவங்க அந்த 2 பேருக்கும் எப்படி உதவுனாங்க அப்படிங்கிறது தான் இந்த தமிழறியும் பெருமான் கதையோட கதை. ஓகே நண்பர்களே, கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கதையோட ஹீரோவான ஔவையாரை பற்றி சில விஷயங்களை தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுக்கிற அளவுக்கு ஔவையார் பெரிய ஹீரோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆமான்னு தாங்க சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொன்ன ஒரு வாக்கியமான கற்றது கைமண்ணளவு கல்லாதது உலகளவு அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை வந்து நாசாவில் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா, நாசாவில் எழுதி வச்சுருக்காங்களா. அது நமக்கு பெருமையான விஷயந்தான். அவங்க சொன்ன இன்னொரு ஃபேமஸான வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படிங்கிற ஒரு வாக்கியம்தான். உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, ஔவையார் அப்படிங்கிறவங்க ஒருத்த கிடையாது. நம்ம வரலாற்றுப்படி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4க்கும் மேற்பட்ட ஔவையார்கள் வாழ்ந்துருக்குறாங்க. அதில் கிட்டத்தட்ட 4 பேர் மட்டும்தான் ஔவையார் அப்படின்னு சொல்லி நிரூபணம் பண்ணியிருக்காங்க. மீதி 2 பேரை பற்றின சரியான வரலாற்று குறிப்புகள் இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறது ஒரு வருத்தமான விஷயங்க. ஔவையார்னா 6 பேரா அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அதுக்கு நிறையா ரீசன் சொல்லியிருக்காங்க. ஒருவேளை ஔவையார் அப்படிங்கிறது ஒரு அரசவை பதவியோட பேராக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு வகையில் பார்த்திங்கன்னா ஔவையார் அப்படிங்கிறவங்க சாகாவரம் பெற்றவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததான் நாம் பார்க்க போகிறது ஔவையார் அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுந்தாங்க. இது வந்து அவ்வா அப்படிங்கிற ஒரு வார்த்தை. அதாவது அவ்வா அப்படின்னா தமிழில் மூதாட்டின்னு அர்த்தமா. அடுத்ததாக யார் அப்படிங்கிறது மரியாதை நிமித்தமாக நம்ம தமிழில் சொல்லுவோம். அதாவது அன்னையாரே, தங்கையாரே, இந்த யாரே இல்லைங்க, தாயாரே, இந்த மாதிரி சொல்லுவோம்ல. அந்த மாதிரி யார் சேர்ந்து அவ்வா ப்ளஸ் யார், ஔவையார் ஔவையார்னு சொல்லி அது அப்படியே ஔவையார் அப்படின்னு மருவி வந்ததாக தான் சொல்லியிருக்காங்க. இந்த அவ்வாங்கிற வார்த்தையை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ கேட்டிருக்கேனே. ஓகே, இந்த ஔவையாரை பற்றி பார்க்கலாம் அப்படின்னு தேடினப்போ தான் சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் தெரிய வந்துச்சு. நாம் பேசின இந்த பேய்கதை ஔவையார் அப்படிங்கிறவங்க வந்து 16ஆவதுலேருந்து 17ஆவது நூற்றாண்டு, அதாவது 1600லேருந்து 1700 வாழ்ந்துருக்குறாங்க. இவங்களை பற்றின சரியான குறிப்புகள் இவங்க ஔவையார் தானா அப்படிங்கிறது கூட இன்னும் நிரூபணம் ஆகலை. அப்படி இருக்கிறப்ப சரி ஔவையார்னா யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கலான்னு போனால் பொசுக்குன்னு பின்னாடி 2வது நூற்றாண்டுக்கு இழுத்துட்டு போயிட்டாங்க. அதாவது 2வது நூற்றாண்டுனா 200ஆவது வருஷத்தில் ஔவையார் அப்படிங்கிறவங்க ஒருத்தங்க வாழ்ந்துருக்குறாங்க. அவங்க அதியமான் அப்படிங்கிற ஒரு மன்னரோட அரசவையில் அரசவை புலவராக இருந்திருக்கிறாங்க. ஒருவேளை அப்போவே 35% இடஒதுக்கீடு கொடுத்துட்டாங்களோ என்னமோ தெரில. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து அந்த அரசவையில் ஆண் புலவர்களுக்கு நிகராக இருந்தவங்க இந்த ஔவையார் அப்படின்னு சொல்லி தான் வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இந்த அதியமான் அப்படிங்கிற ஒரு மன்னருக்கு பார்த்திங்கன்னா ஒரு அதிசய நெல்லிக்கனி கிடைச்சதாகவும், இந்த நெல்லிக்கனியை சாப்பிட்றவங்க சாகாவரம் பெறுவாங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. ஆனால் அந்த நெல்லிக்கனியை அவர் சாப்பிடாமல் ஔவையாருக்கு கொடுத்தாராம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஔவையார் தொடர்ந்து தமிழுக்கு தொண்டாற்றணும் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் அதை சொல்லி அவர் அந்த நெல்லிக்கனியை ஔவையாருக்கு கொடுத்ததாகவும் வரலாற்றில் இருக்குது. இதுக்கு சில இடங்களில் ஸ்டாச்சுவும் இருக்குது. அதியமான் மன்னரை பற்றி தேடினப்போ எனக்கும் பெருசாக எதுவும் கிடைக்கலங்க. ஆனால் ஒரே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் தெரிஞ்சிச்சு. நம்ம அதியமான் மன்னரை கொன்னது, போரில் ஜெயிச்சது, போட்டு தள்ளினது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இரும்பொறை அரசர். இந்த அரசர் கிடையாதுங்க. அவர் வந்து நெடுஞ்சோல் இரும்பொறை அப்படிங்கிற ஒரு சேர மன்னர் தான் அதியமான் அப்படிங்கிற அரசரை போரில் வென்று கொன்று இருக்காரு. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற ஔவையார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க 10வது நூற்றாண்டில் வாழ்ந்திருக்கிற ஒரு ஔவையார். அதாவது பாரி அப்படிங்கிற ஒரு மன்னனோட அரசவை புலவராக இருந்திருக்கிறாங்க. பாரினா இந்த பாரி கிடையாதுங்க, அது வந்து நமக்கு தெரிஞ்ச பாரி தான். ஆக்சுவலாக முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்கு போர்வை கொடுத்தான் பாரி, கொடைவள்ளல் பாரி ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரோட அரசவையில் இவங்க வந்து இருந்திருக்கிறாங்க. அந்த பாரியோட மகள்கள், அவங்க பாரி மன்னருக்கு 2 மகள்கள் இருந்திருக்காங்க. அவங்களோட பேர் பார்த்திங்கன்னா அங்கவை மற்றும் சங்கவை. இது தமிழ் பேர்னு எனக்கு தெரியும் படத்தில் சொன்னப்போ. பட் ஆனால் இப்படி 1000 வருஷத்துக்கு முன்னாடி வச்ச ரொம்ப பழைய பேர்னு எனக்கு தெரியாது. அது மட்டும் இல்லை, இந்த அங்கவை மற்றும் சங்கவைக்கு திருமணம் செஞ்சு வச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஔவையார் தாங்க.
அடுத்ததாக மூணாவதாக நாம் பார்க்க போகிற ஔவையார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தான் ரொம்பவே ஃபேமஸான ஔவையார். நம்ம ஆத்திச்சூடி எழுதின ஒரு ஔவையார். உங்களுக்கு போர் அடிச்சிச்சு, டைம் கிடச்சிச்சு அப்படின்னா மறுபடியும் போய் நீங்கள் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க ஆத்திச்சூடியே. இப்போ விக்கிபீடியாவில் இருக்குது, தாராளமாக போய் படிங்க. அதாவது இந்த ஆத்திச்சூடி எழுதின ஔவையாரோட வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12ஆம் நூற்றாண்டு 1200லேருந்து 1300க்குள்ளே அவங்க வாழ்ந்திருக்காங்க. இவங்களை பற்றி தமிழில் சில படங்கள்லாம் வந்திருக்குது. அடுத்ததான் நாம் பார்க்க போகிற ஔவையார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து 14வது நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு ஔவையார். அதாவது 1400லேருந்து 1500க்குள்ளே வாழ்ந்த ஒரு ஔவையார். இவங்க எழுதின விநாயகர் அகவல் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வந்து இன்னைக்கு வரைக்கும் விநாயகரை பற்றி எழுதப்பட்ட புத்தகங்களில் சிறந்த புத்தகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுதான் விநாயகரை பற்றி எழுதப்பட்ட முதல் புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, நம்ம மறுபடியும் கதைக்குள்ளே வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சத்திரத்தில் ஆவியாக சுற்றிக்கிட்டு இருக்க அரசனும் அரசியும் வந்து நம்ம ஔவையார்கிட்ட போட்டி போட்டு பாட்டு பாடி தோற்று போயிடுறாங்க. அதனால் அவங்கக்கிட்ட மன்னிப்பும் கேட்குறாங்க. நம்ம ஔவையாரோட ஆசையோடு அவங்க மறுவாழ்வும் பெறுறாங்க. அப்படிங்கிறது தான் இந்த கதையோட முடிவு. ஆக்சுவலாக இந்த கதையோட முழு கதை எனக்கு என்னன்னு தெரியாது. இந்த கதையோட ரைட்டர் யார் அப்படிங்கிற சரியான வரலாற்று குறிப்புகளும் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த கதைக்கும் இப்போ வர ஹாரர் ஃபிலிம்ஸ்க்கு என்ன ஒத்துமை அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது ஆவிக்கு 1000 பவர் இருந்தாலும் அதுக்கு தேவையானதை அடுத்தவன் உதவியோடு தான் செஞ்சுக்கும் அப்படிங்கிறது தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி ஹாரர் ஃபிலிம் ஸ்டார்ட் பண்ணி ஔவையார் ஃபிலிமில் வந்து வீடியோவை முடிச்சுட்டேன். உங்களுக்கு ஔவையாரோட ஹிஸ்ட்ரியை போர் அடிக்காமல் சொன்ன சந்தோஷத்தில் நான் கிளம்புறேன். நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம அறம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முழுசாக பார்த்ததுக்கு நன்றி. ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்போ உங்கள் நண்பர்கள் யாராவது பார்த்துருந்தாங்க அப்படின்னா ஔவையாரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு என்னடா பண்ண போகிற அப்படின்னு அவன் கேள்வி கேட்டுட்டு அவன் அயன்மேனை பற்றி தெரிஞ்சுக்க வீடியோ பார்க்க போயிருப்பான். அவன்கிட்ட நான் சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் நான் சொல்லலை, தலைவர் சொல்லுவார். வெளிநாட்டுக்காரர் பூரா தெரிஞ்சு வீட்டுக்கு அடிக்கடி வந்து வரணும் தெரியாம அடுத்த பத்தி பேசிட்டு இருக்கேன்.